வணக்கம் நண்பர்களே, உங்களை ஜெமி ரேபிட்ஸ் அண்ட் பேட்ஸ் ஃபார்முக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, பட்ஜிஸ் காலனி ப்ரீடிங் செட்டப். பட்ஜிஸ் மூலமாக எப்படி வருமானம் ஈட்ட முடியும், அது வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பகுதி நேர வருமானம் கொடுக்குமா, எந்த முறையில் வளர்த்தா பட்ஜிஸ் அதிக ப்ரீட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளாடி போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, இது என்னுடைய ஃபார்மில் ஒரு குரூப் ப்ரீடிங், அதாவது காலனி ப்ரீடிங் செட்டப்பில் நான் இப்போது போட்டிருக்கிற பட்ஜிஸ் இதுதான். மொத்தத்தில் இதில் ஒரு 60 பாட் கட்டியிருக்கிறேன், 40 பேர் விட்டுருக்கிறேன். நான் இந்த செட்டப்பை ரெடி பண்ணி 1 மாதம் ஆயிடுச்சு. இதில் பேட்ஸ் விட்டு இன்னையோட 30 நாட்கள் ஆயிடுச்சு. சரி, அது என்ன ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக அந்த வீடியோவை எடுத்திருக்கிறேன். அதை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் நண்பர்களே, இப்போ தான் இந்த ஒவ்வொரு கேஜாக நான் பார்க்குறேன். ஒவ்வொரு பாட்டிலையும் முட்டை சிலது இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, சிலது முட்டை வச்சுருக்குது, ஒரு சிலர் முட்டை எக்கு லே ஆகிருக்குது. ஆனால் சிக்கோட எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா 1, 2, 3 அப்படி தான் இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி இண்டிவிஜுவல் செட்டப்பில் வச்சுருந்தேன். எனக்கு டைம் ரொம்ப அதுக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால காலையிலையும் ஈவினிங்கும் அதை க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறமா அது தண்ணியும் மாற்றுறது, தீவனம் வைக்கிறதுக்கு எனக்கு நேரம் ரொம்ப அதிக செலவு வருது. அப்படிங்கிறதுனால நான் இந்த மாதிரி குரூப் ப்ரீடிங் போடலாம் அப்படின்னு செட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த குரூப் ப்ரீடிங்கில் என்ன அட்வான்டேஜ் அப்படி பார்த்தீங்கன்னா, எனக்கு காலையில் ஒரு 10 நிமிஷம் தான் வேலை. நான் தீவனமும் தண்ணியும் வச்சுட்டேன் அப்படின்னாலோ, அல்லது கூண்டை க்ளீன் பண்ணுறதுக்கோ ஒரு 10 நிமிஷம். அது போக சண்டே டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது அப்படியே ஒரு 1 ஹவர் கூட உட்காந்து அந்த பேட்ஸோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் வாட்ச் பண்ணுறேன். இதுதான் எனக்கு இதுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. ஸோ எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது, என்னுடைய மற்ற வேலைகளை பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, நான் இண்டிவிஜுவல் கேஜில் வச்சுருக்கும் போது தனித்தனியாக தீனி வச்சு எனக்கு அது ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது. ஆனால் நான் இண்டிவிஜுவல் கேஜில் வைக்கும்போது ஒவ்வொரு பாட்டிலையும் பார்த்தீங்க அப்படின்னா 4லேருந்து மினிமம் 4, 5, 6 சிக்கு வரைக்கும் எனக்கு வெளியில் வரும். ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, நான் இப்போ தான் பார்க்குறேன், இதில் 2, 3, ஒரு சிலதில் 4 இருக்குது. எனக்கு அது ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருந்தால் கூட சரி, ஃபஸ்ட் டைம் க்ளே பண்ணினதுனால ஒருவேளை இடம் சேஞ்ச் பண்ணதுனால இந்த மாதிரி ஆயிருக்கும் அப்படிங்கிறதுனால சரி, நெக்ஸ்ட் டைம் என்ன ஆகுதுங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. பொதுவாக பார்த்தீங்கன்னா, பட்ஜிஸை 2 முறையில் வளர்க்குறாங்க. இந்த மாதிரியான குரூப் ப்ரீடிங்லேயும் வளர்ப்பாங்க, இண்டிவிஜுவல் கேஜ்லேயும் வளர்ப்பாங்க. பெரிய பெரிய ப்ரீடர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம இண்டிவிஜுவல் கேஜில் வளர்க்கும்போது தான் நம்மளால் பேட்ஸை நல்லா மெயின்டைன் பண்ண முடியும், பேட்ஸுக்கு நிறைய ஈல்டு எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் உண்மையானது. ஆனால் குரூப் ப்ரீடிங்கில் பண்ணும்போது பார்ட் டைமாக பகுதி நேரமாக பண்ணுறவங்களுக்கு, மற்ற வேலைகளை ஒதுக்கி வச்சுட்டு இதில் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு மெத்தட். பொதுவாக குரூப் ரீடிங்கில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிச்சுக்கும், மாறி மாறி அடிச்சுக்கும், சண்டை போட்டுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி தான் அந்த பிரச்சனை தான் அதிகமான கம்ப்ளைண்ட்டாக இருந்தது. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னுடைய ஏற்கனவே நான் செட்டிங் பேராக வச்சுருந்த 40 பேரை செலக்ட் பண்ணி இந்த கேஜில் கொண்டு நான் விட்டேன். அது ஏன் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா கரெக்டாக ஆண், கரெக்டான பெண்ணு அதில் விட்டுருக்கிறேன். எக்ஸ்ட்ரா ஒரு ஆண் கூட அல்லது ஒரு பெண்ணோ தனித்தனியாகவோ பேர் இல்லாததை நான் இந்த கேஜில் விடவே இல்லை. அதனால அதிகப்படியான சண்டைகள் இல்லை. நான் வாட்ச் பண்ண வரைக்கும் சண்டைகள் இல்லை. இந்த பாட்டை பிடிக்கிறதுக்கான முதல் 1 வாரத்திற்கான போட்டி இந்த பறவைகள் இடத்துல இருந்துச்சு. ஆனால் இப்பொழுது எல்லாமே அதனுடைய இடங்கள்ல அது செட்டில் ஆயிடுச்சு. சரி நண்பர்களே, இப்போது இந்த மாதிரியான பட்ஜிஸ் வளர்ப்புனால வருமானம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு சிலருக்கு எண்ணங்கள் இருக்கும். சிலவங்க ஹாபியாக வளர்ப்பாங்க வீட்டில். ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு இல்லத்தரசிகள் இருப்பாங்க, வீட்டோடு இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் இருக்கிறாங்க, வயதானவங்க இருக்கிறாங்க, காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு இன்கம், ஒரு வருமானம் தேவைப்படும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பட்ஜிஸை ப்ரீட் பண்ணலாம். நீங்கள் வேறு யாருக்கிட்டையும் போய் வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. 2வது, பட்ஜிஸோட இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப குறைவான இன்வெஸ்ட்மெண்ட் தான். மார்க்கெட்டில் 200 ரூபாயிலிருந்து 350 ரூபா வரைக்கும் ஒரு பேர் உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி ஒரு 10 பேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக க்ரோ ஆகும். தாராளமாக நீங்கள் ஒரு
மாதத்துக்கு ஒரு வருமானத்தை எடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறோடைய இந்த கேஜியில் நான் 40 பேர் விட்டுருக்கிறேன். ஒரு பேருக்கு ஆவரேஜாக 3 சிக்கு வச்சு பார்த்தா கூட ஒரு 120 சிக்கு, கிட்டத்தட்ட ஒரு 40 நாளைக்கு 120 சிக்கு எனக்கு வந்து கிடைக்கும். 120 சிக்குக்கு ஒரு சிக்குக்கு மினிமம் ரூ. 100 வச்சு பார்த்தீங்கன்னா 12,000 வருமானம் இருக்குது. இந்த 12,000 எனக்கு 2,000லேருந்து ஒரு 3,000 வரைக்கும் தான் தீனி செலவு, கீரைகள் வாங்கி போடுறது, அதுக்கு கொடுக்குற மெடிசன்ஸ் எல்லாமே செலவாகும். கிட்டத்தட்ட உனக்கு ஒரு 40 நாளில் ஒரு 8,000லேருந்து 9,000 வரைக்கும் இந்த பட்ஜெஸ் மூலமாகவும் வருமானம் கிடைக்கிது. ஸோ இது மற்றவங்களுக்கு இந்த ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை வச்சு குடும்பம் நடத்த முடியலை எனக்கு, அல்லது என்னோட பட்ஜெட் இன்னும் தேவைப்படுது, அதிகமாக தேவைப்படுது, நான் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், ஸோ அதனாலே வேறு வேலை செய்ய முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பார்ட் டைமாக நீங்கள் வீட்டில் இந்த மாதிரி பட்ஜெஸ் வளர்த்தீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து வருமானத்தை ஈட்ட முடியும். சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய பெட் ஷாப்புகள் இப்பொழுதைக்கு இருக்குது. நீங்கள் பெட் ஷாப்பில் கொண்டு கொடுத்தீங்க அப்படின்னாலே அவங்க வாங்கிப்பாங்க. அல்லது சமூக வலைதளங்களில் நீங்கள் வந்து உங்களுடைய பொருளை நீங்கள் தாராளமாக விளம்பரப்படுத்தினீங்கன்னா உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஸோ நீங்கள் தொடர்ந்து இந்த தொழிலை தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதற்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு அனுபவம் தேவை, நோய் மேலாண்மை பற்றின தகவல் தேவை. அது அனுபவம் உள்ளவங்களோட கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு ஆரம்பத்தில் ஒரு 10 பேர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு நல்ல வருமானம் தரக்கூடிய தொழில். சரி நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு காமிச்ச வீடியோவெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரைட் ஹேண்ட் தெரிகிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.